இன்றைய உடல்நல சிந்தனைக்காக 2 குறிப்புகளை பார்க்கலாம். இந்த 2 குறிப்புகளும் ஆச்சாரக்கோவை என்ற நூலிலிருந்து 2ஆம் நூற்றாண்டில் உள்ள அந்த நூல் என்ன சொல்கிறது என்றால், நாம் உடல் நலமாகவும் மனம் வளமாகவும் இருப்பதற்கு உணவு முக்கியம். இந்த உணவு மூலமாக தான் உடல் ஆற்றல், உடலும் அந்த உயிரும் இயங்குகிறது. அதற்கு உணவு அருந்துவதற்கு முன்னதாக ஒரு சிறிய குறிப்பு தெரிகிறது. என்னவென்றால், நாம் கால்களை நன்றாக அலம்பி அந்த ஈரம் போவதற்கு முன்னதாக சம்மணம் விட்டு வலது காலை மேலே வைத்து உணவு உண்ண வேண்டும். இந்த மாதிரி உணவு உண்ணும்போது அந்த உணவில் ஏதாவது குற்றம் இருந்தால் அந்த உணவு உற்பத்தி செய்யும் போதோ உணவு சமைக்கும் போதோ எதுவாக இருந்தாலும் அந்த குற்றம் நீங்கி அந்த உணவு நம் உடலுக்கு முழுவதுமாக ஆற்றல் பெறுகிறது. 2ஆம் குறிப்பாக என்னவென்றால், நாம் இரவு படுப்பதற்கு முன்னதாக அதே மாதிரி கால்களை நன்றாக கழுவி ஈரம் போக துடைத்து நாம் படுத்து உறங்கும்போது அன்று முழுவதும் படைத்த உழைப்புக்கு ஏற்ற ஆழ்ந்த உடலுக்கு மனதுக்கும் உயிருக்குமான ஒரு நல்ல தூக்கம் கிடைக்கும். இது மூலமாக உடல் நலமாக பலமாகும். நாம் ஆன்றோர்கள் முன்னோர்கள் 2ஆம் நூற்றாண்டிலே அற்புதமாக எவ்வளவு அழகான ஒரு உடல் நல குறிப்பை கொடுத்திருக்கிறார்கள். அடுத்த வாரம் இன்னொரு குறிப்போடு சந்திப்போம்.